அம்மா, எதுக்குமா என்ன இப்படி ஒரு தர்ம சங்கடமான நிலைமையில நிறுத்துறீங்க? அம்மா, நான் என்ன பாவம் பண்ண? நான் என்ன தப்பு பண்ண? எனக்கு எதுக்கு இப்படி ஒரு தண்டனை? தயவு செஞ்சு என்ன புரிஞ்சுக்கங்கம்மா. நான் இந்த விஷயத்தை போய் சொல்லிதான் ஆகணும். ப்ளீஸ் புரிஞ்சுக்கங்க. அப்படியா? தாராளமா போப்பா, போ, போய் சொல்லு. நான் தான் சிவராமன்னு வினோதினி கிட்ட போய் சொல்லு. இத்தனை வருஷமா நீ வராம அவளை கொண்டுகிட்டு இருந்த, இப்ப நேர்ல போய் ஒரேடி அவளை கொண்டுடு. என்னடா அப்படி பாக்குற? நீ உண்மைய சொன்னா அவ தாலிய கழட்டி போட்டுட்டு உன் கூட வந்துருவான்னு நினைக்கிறியா? எந்த பொண்ணா இருந்தாலும் அப்படி பண்ண மாட்டா. அதுவும் வினோதினி நிச்சயமா பண்ண மாட்டா. புருஷன் இருக்கும் போதே தெரியாம இன்னொருத்தன் கையால தாலிய வாங்கிக்கிட்டோங்கிற குற்ற உணர்ச்சியில அவன் அந்த நிமிஷமே செத்துருவாடா. அதைத்தான் நீ பாக்கணும்னு ஆசைப்படுறியா? என்ன கொண்டுட்டு அவளையும் கொண்டுட்டு நீ உண்மையை சொல்லி என்னடா சாதிக்க போற? இத்தனை வருஷமா உன் பிள்ளைங்க அப்பா இல்லாத ஏக்கத்துல இருந்தாங்க. இப்ப அம்மாவும் இல்லன்னு அவங்கள தவிக்க விட போறியா? அவங்கள அனாதையாக்க போறியா? சொல்லுடா, சொல்லு. டேய் சிவராமா, உன் கஷ்டத்தை என்னால புரிஞ்சுக்க முடியுதுடா. இத்தனை வருஷம் கழிச்சு குடும்பம் கிடைக்கும்னு நினைச்சு வந்த உனக்கு ஓ வினோதினி உனக்கு இல்லைன்னு ஆயிடுச்சுடா. அதுக்கு என்னடா பண்றது? நீ காலம் கடந்து வந்துட்டியே. கொஞ்சம் முன்னாடி உனக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்க கூடாதா? அவ உனக்காக தானடா காத்துக்கிட்டு இருந்தா. இதுல அவ தப்பு என்ன இருக்கு சொல்லு? இப்ப எல்லாமே கை மீறி போயிடுச்சு சிவராமா. நீ பாட்டுக்கு தாலிய கட்டிட்டு ஒரு வருஷம் குடும்பம் நடத்திட்டு 12 வருஷமா காணாம போயிட்ட. எவடா உனக்காக காத்துக்கிட்டு இருப்பா? ஆனா ஏன் மருமக வினோதினி உனக்காக கடைசி நிமிஷம் வரைக்கும் நீ வருவேன்னு காத்துக்கிட்டு இருந்தா. இப்ப கூட இந்த கல்யாணத்தை அவன் மனசார ஏத்துக்கலடா. சூழ்நிலை காரணமா தான் இந்த தாலியை அவன் சுமந்துகிட்டு இருக்கிறான்னு நான் நினைக்கிறேன். இங்க பாரு சிவராமா, எது எப்படியோ இன்னொருத்தன் கட்டின தாலி அவ கழுத்துல எப்ப ஏறுச்சோ அப்பவே அவ உனக்கு சொந்தம் இல்லைன்னு ஆயிடுச்சு. இதோ பாரு சிவராமா, நீ போறப்போ நான் திரும்ப வந்துருவேன், இந்த குடும்பத்தை பாத்துக்கோன்னு சொன்ன ஒத்த வார்த்தைக்காக இப்ப வரைக்கும் இந்த குடும்பத்தை அவதாண்டா காவல் தெய்வமா தாங்கிக்கிட்டு இருக்கா. டேய் சிவராமா, அவ இந்த வீட்டுக்கு மருமக மட்டும் இல்லடா, குலசாமிடா, குலசாமி. அவளுக்கு ஒரு நல்லது நடந்துராதான்னு ஒவ்வொரு நாளும் தூக்கம் இல்லாம தவிச்ச தவிப்பு எனக்கு மட்டும் தாண்டா தெரியும். இன்னைக்கு அவளுக்கு ஒரு நல்லது நடந்துருச்சு. அதை நினைச்சு நான் சந்தோஷம் தாண்டா படுவேன். அவ வாழ்க்கையை கெடுக்கணும்னு நான் நினைக்க மாட்டேன். இங்க பாரு, நீ எங்களுக்கு கிடைச்சதுல ரொம்ப சந்தோஷம்தான். நீ திரும்ப கிடைச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் தாண்டா. ஆனா அதுக்காக என் மருமக வாழ்க்கையை நான் கெடுக்க விட மாட்டேன். அது யாரா இருந்தாலும் சரி, நீயா இருந்தாலும் சரி. டேய், நீ எனக்கு மகனா மட்டும் இருந்துடுறா. தயவு செஞ்சு இந்த உண்மையை நீ வினோ கிட்ட சொல்லிடாதடா. உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன்டா. இந்த பாரு சிவராமா, உன்னை என்ன துர்காவை தவிர இந்த விஷயம் வேற யாருக்கும் தெரியக்கூடாது. ஏண்டா அமைதியா இருக்கிற? எனக்கு சத்தியம் பண்ண. அம்மா, யார்கிட்டயும் இந்த உண்மையை சொல்ல மாட்டேன்னு அம்மா மேல சத்தியம் பண்ணுடா. அம்மா, என்னம்மா பேசுறீங்க நீங்க? எதுவும் பேசாத. அம்மா, வா. அம்மா, வாடா. அம்மா. நீதான் சிவராமங்கிற உண்மைய கடைசி வரைக்கும் வினோதினி கிட்ட மட்டும் இல்ல, யார்கிட்டயும் சொல்லக்கூடாது. அம்மா, இது இந்த அம்மா மேல சத்தியம். அம்மா.
சிவராமா, என் மகனே. வினோ, இந்த குங்குமம் நெத்தியில நிலைச்சு இருக்கணுமா? நீயும் என் பையனும் நீண்ட ஆயுளோட சந்தோஷமா இருக்கணுமா? இவ்வளவு நாள் நீங்க பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் விடை கிடைச்சிருச்சு. இனிமே புதுசா உங்க வாழ்க்கை பயணத்தை தொடங்குங்க. வினோ, எடப்பட்ட கொஞ்ச நாள்ல உன் மேல கோபமா இருந்தது வாஸ்தவம் தான். எப்ப என் பேத்தி திவ்யாக்காக இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு அவளை எங்ககிட்ட திருப்பி கொடுத்தியோ அப்பவே என் மனசு குளிர்ந்துருச்சுமா. உன் மனசு கஷ்டப்படுற மாதிரி நான் ஏதாவது பேசியிருந்தா என்ன மன்னிச்சிருமா. எதையும் மனசுல வச்சுக்காத. அம்மா, நீங்க பேசினதுல எதுவுமே தப்பில்லம்மா. அதை நினைச்சு நான் என்னைக்குமே வருத்தப்பட்டதில்லை. அதை நான் மனசுல வச்சுக்கிட்டதும் இல்லை. என் அத்தை எப்படி எனக்கு ஒரு அம்மாவோ அதே மாதிரி நீங்களும் எனக்கு அம்மா மாதிரி தான். அப்படிதான் நான் இவ்வளவு நாளா நினைச்சிட்டு இருக்கேன். நீ தாராளமா நினைச்சுக்கோமா. நானும் உனக்கு ஒரு அம்மா தான். சரி, நீங்க 2 பேரும் மாலை கழட்டி கொடுங்க, நான் இங்க மாட்டி வச்சிடறேன்.